ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராகவேஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிறிஸ்பி பிரெட் சில்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிறிஸ்பி பிரெட் சில்லிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 5 பிரெட்டை அதோட எட்ஜெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய், கேரட் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், சில்லி சாஸ், கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன், ஒரு க்ரீன் சில்லி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 1 ஸ்பூன் சில்லி பவுடர். அடுத்தது ஆனியன், கேப்சிகம், இது ரெண்டையும் பாதியை பெருசாக கட் பண்ணிக்கணும், பாதி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த 5 பிரெட்டையும் லைட்டாக தண்ணியில் நினச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரெட்டில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக நம்ம பிழிஞ்சு எடுத்துகிட்டு பிரெட்டை மட்டும் தனியாக வைக்க போகிறோம். ப்ரெட்டில் இருந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சிட்டு ப்ரெட்டை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த கேரட் ஃபுல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தோம், அதில் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாஸ் எல்லாமே 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம், அது எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், சில்லி சாஸ், இதெல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது க்ரீன் சில்லி ஒரு இது கட் பண்ணியிருந்தோம், அதில் பாதி மட்டும் இப்போ எடுத்துக்கலாம். அடுத்தது சில்லி பவுடர். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன், கேப்சிகம், அதை ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இது சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி உருட்டி வச்சிடலாம். இந்த அளவுக்கு பண்ணால் போதும். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்ச எண்ணெயை ஊற்றியிருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் ப்ரெட்டை சேர்த்துடலாம். ப்ரெட்டு நல்லா ஃபுல்லாக ஃப்ரை ஆனோடனே எடுத்துடலாம். ப்ரெட்டு நல்லா ஃபுல்லாக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டு ஃபுல்லாக ஃப்ரை பண்ணியாச்சு. ஒரு பேனை சூடு பண்ணி அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 to 3 மினிட்ஸ் வரைக்கும் கொஞ்சம் குக் ஆகட்டும். ப்ரெட்டு அந்த சாஸ் எல்லாத்துலேயும் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
ஒரு 30 செகண்ட்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்ப்ரிங் ஆனியன் இதுக்கு மேலே சேர்த்துடலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா சாஸ் கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணோம்ல, உங்களுக்கு அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னா ஜிஞ்சர் கார்லிக் ரெண்டையும் தனித்தனியாக பொடியாக கட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டான க்ரன்ச்சி பிரெட் சில்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராகவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.